வெல்கம் டு வில்ஸ் பாய்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்ஸ் போட் ஹவுஸ் என்ற இடத்துல கல்லூரி மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொறியியல் கல்வி மாணவர்கள் போன்ற அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக மீன் பிடிப்பது எப்படி என்ற ஒரு ஒர்க் ஷாப்பும், ஹைக்கிங் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போகிற ஒரு ட்ரக்கிங் ஒரு ப்ரோக்ராமும் வந்து இலவசமாக பண்ணிட்டு இருக்கிறோம். நிறுவனம் வில்ஸ் போட் ஹவுஸ் என்ற நிறுவனம் தான் இதற்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணி வில்ஸ் பாய்ஸ் என்றவங்க இதை செய்கிறாங்க. அதனால் வில்ஸ் பாய்ஸையும் இல்லை வில்ஸ் போட் ஹவுஸையும் நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்க, எல்லாரும் உள்ள போகலாம். பயன்பாடுகள் எல்லாமே நம்ம வந்து ஹைக்கிங் போகிறோம். ஹைக்கிங்னா காட்டுக்குள்ள ட்ரக்கிங் போகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரக்கிங் நம்ம போகிறோம். எதுவும் நீங்கள் ஒன்றும் பயப்படாது வேண்டாம். சாதாரண இந்த மணலில் தான் போக போகிறோம். அந்த மணல்லையே போகும்போது நிறைய நண்டு வகைகள், அப்புறம் சேரு, கொஞ்சம் சேருனா சும்மா இவ்வளோ தான் சேரு இருக்கும். அந்த சேரில் நடந்து போக போகிறோம். உங்களுக்கு எந்த ஒரு சேரும் வந்து ஒரு சின்ன சேர் கூட உங்கள் உடம்புல படாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஷூஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு நாம் வந்து ஹைக்கிங் பண்ண போகிறோம். செகண்டு தான் நம்ம வந்து ஃபிஷிங் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வில்ஸ் போட் ஹவுஸ்க்கு கஸ்தூர்பா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அவங்கள இந்த ஹைலாண்டில் ஹைக்கிங் கூப்பிட்டு போகிறோம். அதுதான் ஃபஸ்ட்டு செஷன். அது முடிஞ்ச உடனே நம்ம ஃபிஷ்ஷிங் கூப்பிட்டு போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, ஒரேடியாக ஒரு பக்கம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டால் சூழ்ந்துருக்கும் அந்த தீவுக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டோட என்ட்ரு ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். மேங்க்ரோவ் ட்ரீஸ் ஈரப்பதம் இல்லாத இடத்துல வளராதுன்றதுக்காக ஒரு எடுத்துக்காட்டாக வில்ஸ் போட் ஹவுஸ் உருவாக்கின அந்த சின்ன சின்ன மரக்கன்றுகளை நம்ம பார்க்குறோம். அதில் எதுவுமே ஒரு சில மரங்கள் செத்து போச்சு. காரணம், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அந்த மரங்கள்லாம் வந்து ஈரப்பதம் இல்லாட்டா வளராது. இந்த ஹைக்கிங்கில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸை முடிஞ்ச அளவுக்கு வேர்கள் மேலே காலை வைக்காமல் அவங்கள சேத்துல நடந்தப்போ சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நார்மல் மரங்கள் மாதிரி இந்த மேங்க்ரோவ் மரங்கள் இலைகளெல்லாம் மட்டும் சுவாசிக்காது, அதுகளுடைய வேர்களாலையும் சுவாசிக்கும். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேர்கள் மேலே காலை வைக்காமல் நடந்து போகிறது நல்லது. அதே மாதிரி சேத்துல நடந்து போகிறதும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி வில்ஸ் பாய்ஸும் அவங்கள பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இது புதுசா இருந்துச்சு சார். இப்ப பாண்டியில இந்த மாதிரி பிளேஸ் இருக்கா அப்படின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. எங்க பேரண்ட்ஸும் அங்க என்ன இருக்கு, அப்படி என்னது அப்படிதான் சார் கேட்டாங்க. இப்ப நாங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இங்க நிறைய இந்த மாதிரி இடம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வில்ஸ் போட் ஹவுஸ் அப்படின்ட்டு இருக்கு. எங்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியல. நாங்க எங்க வீட்லயே சொன்னோம், எங்க போறோம் அங்க அப்படிலாம் கிடையாது அப்படிதான் சொல்றாங்க. அதனால இதுவே எங்களுக்கு புதுசா இருக்கு. இந்த மாதிரி பிளேஸ் அப்படிலாம் நாங்க டிவில தான் பார்த்துருக்கோம். ஏதாச்சும் பாட்டு இல்லை அனகொண்டா படத்தில், டிஸ்கவரி சேனலில் அந்த மாதிரி தான் பார்த்துக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. இது புதுசாக இருந்துச்சு. இதில் நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கோம். தேங்க்யூ. பாருங்க, நீங்கள் நம்ம போட்டில் வந்தோம், இறங்கணும். அந்த இடத்துல இருந்த அட்மாஸ்பியர்ல சூழ்நிலை நம்ம இங்கே நிற்கிற சூழ்நிலை எப்படி இருக்கு? நம்ம வில்ஸ் பாய் சொன்ன மாதிரி மற்ற மரங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம மேங்க்ரோவ் மரம்ன்றது அதிகமான குளிர்ச்சி தரும். காரணம் என்னென்னா, அது 2 வகையாக சுவாசிக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ் மரங்களோட வேர்கள் கீழே நிறைய பல்லுயிர்கள் வாழுது. இப்போ நீங்கள் பார்க்குறது
மட் கிராப்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான நண்டு. இது அதிகப்படியாக ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம வீல்ஸ் பாய்ஸ் அதை பிடிச்சி அதோட கால்களை ரெண்டையும் கட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஹைக்கிங் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம வீல்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்னதாக ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ். நிறைய பிளாஸ்டிக்ஸ் அந்த ரிவர்லேயும் சரி அந்த வேர்கள்லையும் சரி படிஞ்சிருக்கிறத வீல்ஸ் பாய்ஸ் எடுத்து கூறி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சின்னதாக ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் பற்றி நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம். பிளாஸ்டிக் நம்ம ஒன்று இந்த அளவுக்கு இது பண்ணுறதால க்ளீனாக வச்சுக்கிறதுனால என்ன நடந்துட போகுது அப்படின்ட்டு யோசிப்போம். பட் ஒவ்வொருத்தரோட பிளாஸ்டிக் தான் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆற கழிவு அளவுக்கு மாற்றிருக்கு அப்படின்றது இந்த ஒரு செஷனில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகளால் நம்ம பாண்டிச்சேரியில் இவ்வளோ மோசமாக ஒரு ஆறு மாறி இருக்கிறத நம்ம கண்ணால் இப்போ பார்க்குறோம். அந்த ஆறு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நம்ம வீல்ஸ் பாய்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பெரிய இம்பாக்ட் ஒன்றும் தெரியல. ஆனால் ஆறுக்குள்ளே கால் வச்சு பார்க்கும்போது தான் தெரியும். கலரே ரொம்ப இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. ஒரு ஆறு இந்த அளவுக்கு மாசடைஞ்சு இருக்குது அப்படின்னா அதை நான் கண்ணால் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நான் வீல்ஸ் போட் ஹவுஸ்க்கும் வீல்ஸ் பாய்ஸ்க்கும் தேங்க்ஸ். நாங்கள் பிளாஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்குள்ள இவ்வளோ தூரம் விளைவு வரும்ன்ட்டு எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் தெரியுது பிளாஸ்டிக் ஒரு இடத்த எவ்வளோ தூரம் விளைவு ஆகுதுன்ட்டு. அதனால தான் நாங்கள் பிளாஸ்டிக் இப்போ தான் தோணுது பிளாஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்புறம் நண்டு பற்றியெல்லாம் சொன்னாங்க, 7 வகை நண்டு பற்றியெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு வகை நண்டு சாப்பிட்ற நண்டு மட்டும்தான் தெரியும். இப்போ 7 வகை நண்டு ரொம்ப நல்லா இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. அந்த செக்ஷனும் நல்லா இருக்குது. ஃபைனலி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஹைக்கிங்கோட எண்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஹைக்கிங்கில் வீல்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினச்சது ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு சின்னதாக அவேர்னஸும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு ஒன்று இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் பொல்யூஷனால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கிறதும் யாருக்கும் தெரியாது. நம்ம வீல்ஸ் பாய்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அவேர்னஸாகவும் சரி ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த செஷனில் வீல்ஸ் பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேங்க்ரோவ் மரங்களோட பயன்களையும் அதோட வகைகளையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க 3 விதமான மேங்க்ரோவ் மரங்களை தெளிவாக எடுத்து புரிய வச்சுருக்காங்க. இந்த காலேஜ் டைமில் இவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எல்லாம் ஃபீல்டு ஒர்க் விசிட் அந்த மாதிரி எக்ஸாம் ப்ரெஷர் எல்லா டைம்லையும் எங்களை இந்த மாதிரி கூப்பிட்டு வந்ததுக்கு ஃபஸ்ட்டு எங்கள் சாருக்கும் மேம்க்கும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார். வீல்ஸ் பாய்ஸ் அண்ட் வீல்ஸ் போட் ஹவுஸ் இவங்க எல்லாருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த காலத்தில் ஜென்ரேஷனில் ஃபுட்டு ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள் லேஸ், சில்க்ஸு, அதே மாதிரி டைரி மில்க், ஐஸ்கிரீம் எல்லாமே ரொம்ப ரொம்ப டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப சாப்பிட்றதுனால நம்மளோட லிவர் அந்த மாதிரி எல்லாமே டேமேஜ் ஆகுது. நம்ம கொஞ்ச நேரம் நடந்தாலும் ரொம்ப டயர்ட் ஆயிரும். எக்ஸாம்பிள் நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே பிபி, சுகர், லோ பிபி அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ இருக்கிற ஃபுட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு முன்னாடி நம்மளோட ஜென்ரேஷனில் இருந்த ஃபுட்டை நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ராகி அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணணும் சார். அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணால் நம்ம இன்னும் நம்ம எனர்ஜிக்காக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.